ஹாய் ஹலோ அண்ட் வெல்கம். இது உங்கள் ட்ராவலிங் தமிழா. இன்றைக்கி நம்ம ஊர் சுற்ற போகிற பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா சின்னாறுக்கிட்ட இருக்கிற தூவானம் ஃபால்ஸ் அப்படிங்கிற ஃபால்ஸுக்கு தான் இன்றைக்கி நம்ம போக போகிறோம். ஸோ அந்த ஃபால்ஸ் எப்படி இருக்குது, அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி அந்த ஃபால்ஸுக்கு போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ட்ராவலிங் தமிழா கூட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் தட்டி ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இந்த தூவானம் வாட்டர் ஃபால்ஸ்க்கு நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரியாக ஒரு 3 hours வந்துட்டு நீங்கள் கீழேருந்து அந்த ஃபால்ஸுக்கு டிஸ்டன்ஸாக நடந்து தான் வரணும். யாருக்கெல்லாம் ட்ரெக்கிங்கோ ப்ளஸ் இந்த காடுகளுக்குள்ள இருக்கிற மிருகங்களை பார்க்குறதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இந்த ட்ரெக்கிங் அப்படிங்கிறது வந்துட்டு நல்லாவே இருக்கும். நீங்கள் இதை ஃபீல் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும்.
ஓகே இப்போ நமக்கு பின்னாடி இருக்கிறதா பார்த்தீங்கன்னா தூவானம் வாட்டர் ஃபால்ஸ். இந்த தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது உடுமலை டு மூணார் ரோட்டில் சின்னார் அப்படிங்கிற பிளேஸில் தான் இருக்குது. இந்த வாட்டர் ஃபால்ஸ்க்கு நீங்கள் வரணும் அப்படிங்கன்னா ஆலப்பட்டி ஏகோ ஷாப் அப்படிங்கிற ஷாப்பில் நீங்கள் என்ட்ரி போட்டுட்டு தான் இங்கே வர முடியும். இங்கே வந்துட்டு டைமிங் விசிட்டிங் டைம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மார்னிங் 8 to ஆஃப்டர்நூன் 2 o'clock வரைக்கும் இங்கே விசிட்டிங் டைம் அலோவ் பண்ணுறாங்க. இதுக்கு பர் ஹெட்டுக்கு 230 அப்படிங்கிற மாதிரி அவங்க என்ட்ரி ஃபீ கலெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வாட்டர் ஃபால்ஸை மூணார் போகிறவங்க மறக்காமல் பார்த்துட்டு போக வேண்டிய ஒரு பிளேஸில் இந்த தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது ஒன்று. ஏன்னா நீங்கள் அந்த ரோட்டில் கிராஸ் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா மேலேருந்து இந்த வாட்டர் ஃபால்ஸோட வியூ வந்து கண்டிப்பாக தெரியும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தூவானம் வாட்டர் ஃபால்ஸோட க்ளோஸ் அப் வியூன்னு கூட சொல்லலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஹைட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 70 to 80 ஃபீட் இருக்கும். இந்த ஃபால்ஸுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா கீழே இருக்கிற ஆலப்பட்டி எக்கோ சென்டர் அப்படிங்கிற சென்டரில் என்ட்ரி பண்ணிவிட்டு அவங்களோட கைட்ஷிப்பில் நீங்கள் இந்த ஃபால்ஸுக்கு வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த சைடு மழை நிறைய பெய்யறதுனால இந்த ஃபால்ஸில் நிறைய தண்ணி வந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபால்ஸோட விசிட்டிங் டைம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மார்னிங் 8 to ஆஃப்டர்நூன் 2 o'clock வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த பர்டிகுலர் டைமுக்குள்ளே இங்கே வந்து இந்த ஃபால்ஸை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த தூவானம் ஃபால்ஸை பற்றின ஒரு முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஹிண்ட்ஸ் நான் கொடுத்துருப்பேன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த ஃபால்ஸுக்கு வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ரூட்டை மறந்துடாதீங்க. உடுமலை டு மூணார் வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது உடுமலையிலிருந்து 37 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், பொள்ளாச்சியிலிருந்து 64 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், கோயம்புத்தூர்லேருந்து 132 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த தூவானம் வாட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்குது. நீங்கள் யாராவது உடுமலையிலிருந்து மூணார் போகிறீங்க இல்லை மறையூர் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய முக்கியமான பிளேஸில் இங்கே இருக்கிற தூவானம் வாட்டர் ஃபால்ஸு ஒன்று. இந்த ஃபால்ஸ் அப்படிங்கிறது பாம்பாறு ரிவர் அப்படிங்கிறதுலேருந்து க்ரியேட் ஆகி இங்கே ஃபால்ஸாக விழுந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில் சொன்னாங்க. இந்த ஃபால்ஸுக்கு நீங்கள் செப்டம்பரில் இருந்துட்டு ஜான்வரி டைமில் எப்போ வந்தீங்க அப்படின்னாலும் இந்த ஃபால்ஸில் நீங்கள் பார்த்தும் ஃபீல் பண்ணியும் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இந்த தூவானம் வாட்டர் ஃபால்ஸுக்கான விளாக் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கல அப்படின்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஃபால்ஸ் உங்கள் ஏரியாவில் இருக்குது அப்படின்னா உங்கள் ஏரியா பற்றின டீட்டெயில்ஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான இன்னொரு ஃபால்ஸோட நான் நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அண்டில் தென் பாய் பாய் ஃப்ரம் உங்கள் ட்ராவலிங் தமிழா.